நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழ்நாடு முக்கிய செய்திகள். திருவள்ளூரில் முதன்மை கல்வி அலுவலகத்தில் முன்னாள் முதன்மை கல்வி அலுவலர் திரு ரவிச்சந்திரன் அவர்களின் அறிவுறுத்தலின் பெயரில் மாணவர்கள் ஆசிரியர்கள் என பயன்படும் வகையில் புதிய குளிரூட்டும் அரங்கத்தை ஆப்டஸின் நிறுவனம் சுமார் 23 லட்சம் செலவில் 250 பேர் அமரக்கூடிய புதிய நவீன வசதிகளுடன் கூடிய அரங்கத்தை அமைத்து கொடுத்துள்ளது. இந்த அரங்கத்தினை திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் பிரதாப் அவர்கள் ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் முதன்மை கல்வி அலுவலர் மோகனா, முன்னாள் முதன்மை கல்வி அலுவலர் ரவிச்சந்திரன் அவர்கள், ஆப்டஸ் நிறுவனத்தின் நிர்வாக தலைவர் ஆனந்தன் மற்றும் அரசு அதிகாரிகள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.